ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஃபிலிம் ஸ்டுடியோ. இப்போ மழை காலம் ஆயிரத்துக்கு இருமல் சளி வருது. அதான் வந்து டேப்லெட்ஸ் இல்லாமல் நேச்சுரல் மெத்தட் யூஸ் பண்ணி வீட்டில் எப்படி கிளியர் பண்ணாலும் நம்ம பார்க்கலாம். நம்ம நேச்சுரல் மெத்தட் ஃபஸ்ட்டு தேவையான பொருள் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி நல்லா சுட வைக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் வந்து ஒரு கையளவுக்கு பனக்கற்கண்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம அடுத்து இஞ்சி ஆட் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை நல்லா நசுக்கியாச்சு. இப்போ இதை ஆட் பண்ண போகிறோம். இஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோட இன்னொரு கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு கிளாஸ் தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. 2 கிளாஸ் தண்ணி பண்ணலாம். இதோட வந்து ஒரு 12 மிளகு எடுத்துக்கலாம். அதனால இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க. இதை ஆட் பண்ணிடலாம். எல்லாம் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இதோட இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது கூட வந்து உங்க வீட்டு பக்கத்தில் துளசி இருந்துச்சுன்னா துளசியில ஒரு 20 இலை ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து என்ன பண்ணோம், இது நல்லா கொதிச்சு இந்த 2 கிளாஸ் தண்ணி 1 கிளாஸ் ஆற வரையும் நல்லா கொதிக்க விடணும். இப்போ நம்ம தண்ணி நல்லா சுண்டி 2 கிளாஸ் தண்ணி 1 கிளாஸ் தண்ணி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அடுத்தது நம்ம வடிகட்டி நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அதை சொன்ன மாதிரி இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கிறோம். இந்த மாதிரி நல்லா வடிகட்டிக்கோங்க. நம்ம சொன்ன மாதிரி வடிகட்டினதுக்கப்புறம் 1 கிளாஸ் தான் வந்திருக்கு. இதை வந்து நைட்டு நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் ரெடி பண்ணி இந்த மாதிரி குடிங்க. இது குடிக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்க இரும்பல், சளி, நீசலி இது 3 கிளியர் பண்ணும். எந்த வழியை கிளியர் பண்ணணும்னா நீங்கள் மார்னிங் ரெஸ்ட் ரூம் போகும்போது அதிலேயே கிளியர் பண்ணிடுவோம். இந்த மாதிரி ஒரு 4-5 நாள் குடிக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக கியூர் ஆயிரும் ஃபுல்லாக. எனக்கு இந்த மாதிரி கியூர் ஆயிருக்கு. அதனால இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.